ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இது உங்கள் ரியல் லைஃப். இன்றைக்கி என்ன கிச்சன் லவர்ஸில் அல்டிமேட் ஜோடி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமோசாவும் டீயும் தானுங்க. ஏன்னா சமோசாவும் டீயும் ஒரு அல்டிமேட் காம்பினேஷனுங்க. நீங்கள் ஜோடி நம்பர் 1 ஜோடி நம்பர் 2 மிஸ் பண்ணிட்டீங்கன்னா, நான் கமெண்ட் பாக்ஸில் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், மறக்காமல் போய் பாருங்கள். அதுக்கு நம்ம சமோசா மாவில் கொஞ்சமாக 2 கப் எடுத்துக்கிட்டு, அதுக்கு கொஞ்சம் ஓமம், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி நல்லா உரண்டையாக பிடிச்சிட்டு, அதுக்கு பிரியாணிக்கு எப்படி வந்துட்டு நம்ம ஆனியன் ரைத்தா வச்சாலும் சிக்கன் 65 ரொம்ப முக்கியமோ, அதே மாதிரி சமோசாக்குள்ளே வைக்கிறது வெங்காயம் விட நம்ம உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்டோம் வச்சுக்கோங்க, அது குயின் ஆஃப் தி டிஷ்ஷாக இருக்குங்க. ஸோ அதனால் நம்ம வந்து உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு, சுண்டலையும் வேக வச்சு, தேவையான அளவு வெங்காயம், அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் சோம்பு, உப்பு, வரமிளகாய் எல்லாத்தையும் போட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ஒர்க்கிங் உமன்ஸ்க்கும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ஒரு அல்டிமேட் பேராக இருக்கும். டீ விட ரிலாக்ஸிங்காக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப பிடிக்குமோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இதோட ஜோடி நம்பர் 1, 2 அதையும் பின் பண்ணியிருக்கேன். இது எந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ரியல் லைஃப்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வரப்போகிற அப்கமிங் வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும்.